வாஷ் பண்ணுங்க. ஓ எம்டி வாஷ் பண்ணு. டெமோ சைக்கிள் போட்டுருக்கேன். வாஷ் நல்லா இருக்கும். இன்சென்ட் ட்ரையர் எல்லாமே இருக்கு. இது பவர் ஆன் பவர் ஆஃப். இது ப்ரோக்ராம் பட்டன். இது 12 ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ற பட்டன். இது ஸ்டார்ட் பண்ற பட்டன் ப்ளஸ் பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க பவர் ஆன் பண்ணீங்க அப்படின்னாக்கா P1 தான் இருக்கும். P1 வந்து நார்மலா யூஸ் பண்றது டெய்லி யூஸ் பண்ணி மிக்ஸ்அப்ல போட்டுக்கலாம். டர்னிங் கிளாத்ல போடிங் கிளாத் வரைக்கும் உள்ள போட்டுக்கலாம். நீங்க கிளாத் போடும்போது சுத்தி போடணும். ஒரே பக்கம் போடக்கூடாது. 4 பக்கம் ராட் இருக்கும். ஒரு பக்கம் போட்டா ட்ரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். சுத்தி ஈவனா போடணும் நீங்க. சரிங்களா? P2 வந்து ஹெவி ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டுக்கலாம். 7 8 போடும் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? P3 டெடிகேட் ஸ்டோன் வச்ச துணி எம்ப்ராய்டரி பண்ணி டெடிகேட் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் பண்ணி டெடிகேட் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. P4 வந்து ஒயிட் ஷர்ட் மட்டும் தனியா போட்டுக்கலாம் நீங்க. P5 வந்து ஸ்டெயின் வாஷ். கரை அதிகமா இருக்கு, சேரி வேற சின்ன பொருளா இருந்தாக்கா P5 ல போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். P6 வந்து ஈகோ வாஷ். நூல் போட காட்டன் கிளாத் இருந்தாக்கா P6 ல போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். P7 வந்து உட்லன்ஸ் தொற்று கம்பெனிலாம் போட்டுக்கலாம் நீங்க. P8 வந்து பெட்ஷீட் மட்டும் தனியா போட்டுக்கலாம். டபுள் பெட்ஷீட்னா 2 போடுங்க, சிங்கிள் பெட்ஷீட்னா 4 5 போட்டுக்கலாம் நீங்க. P9 வந்து இன்ஸ்டன்ட் ட்ரையர் மட்டும். கையால துவைச்சிட்டீங்க, எனக்கு அலசி புழிஞ்சா மட்டும் போதும் அப்படின்னாக்கா P9 வச்சு அலசி புழிஞ்சு மட்டும் வாஷ் பண்ணணும் உங்களுக்கு. சரிங்களா? P11 வந்து வாஷ் மட்டும் தான் பண்ணணும், அலசாத முடியாது. வாஷ் பண்ணிட்டு ஆஃப் ஆயிடும், தண்ணி வெளியே போகாது. ட்ரையர் வச்சு தண்ணி வெளியில போகும். P12 வந்து ட்ரையர் வைக்கிறதுனா இப்போ நம்ம இது வச்சிருக்கோம். இப்ப 10 ட்ரையர் வச்சிருக்கோம். அந்த பிரஸ் பண்ணாதே இங்க சேஞ்ச் டிஸ்ப்ளேல காமிக்கும் உங்களுக்கு. P10 ன்னு காமிக்கும். இத வச்சு ஸ்டார்ட் பண்ணா அந்த ப்ரோகிராம் பண்ணாங்க. சரி, இது ஸ்டார்ட் பண்றது. ஸ்டார்ட் பண்றது. ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து நார்மலா வாஷ் மட்டும் பண்றதா இருந்தா இத P1 வச்சீங்க நார்மலா வாஷ் பண்ணி எல்லாமே பண்ணிடுங்க. வாஷ் பண்ணி அலசி பண்ணி கொடுத்துறோம். தனித்தனியா வேணும்னா தனித்தனியா பண்ணிக்கலாம். செப்பரேட்டா வேணும்னா தனித்தனியா பண்ணிக்கலாம். ரின்ஸ் அண்ட் ட்ரையர் பண்ணிக்கலாம், ட்ரையர் தனியா பண்ணிக்கலாம், வாஷ் தனியா பண்ணிக்கலாம். இது வந்து அக்வா ஸ்டோர். தண்ணி வர டைம்ல தனியா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரம்க்குள்ள நீங்க கிளாத் பேப்பர்தோ நீங்க போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஷோக்கோ வாஷஸ் இன்ஸ்டன்ட் ட்ரையர் ஊற வைக்கும், துவைக்கும், அலசும் கொஞ்சம் கொடுத்துரும். மிஷின் என்ன பண்ணிட்டே இருக்கும், இண்டிகேஷன் காட்டிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஷோக் பண்ணதா, வாஷ் பண்ணதா, அலசுதா புரியுதாங்க. லைட் எரிஞ்சிட்டே இருக்கும், பிளிங்கா லைட் எரியும். பார்த்து நம்ம எந்த ப்ராசஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். வீட்டில் வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன் அப்படின்னா ரெட் லைட் எரியும். தண்ணி உள்ள வர அடைச்சி தண்ணி வரனாக்கா செக் வாட்டர் லைட் எரியும். சரிங்களா? இது எக்ஸ்பிரஸ் வாஷ். நார்மலா 2 வாட்டி அலசும். எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணாக்கா 1 வாட்டி மட்டும் தான் அலசும் உங்களுக்கு. இப்போதான் வெளியே போயிட்டு துணி அலக்கல அப்படின்னாக்கா எக்ஸ்பிரஸ் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சீக்கிரமா டைமிங் முடிஞ்சிடும் உங்களுக்கு. இது வந்து வாட்டர் லெவல். மிஷின் ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்க மேலாவும் செட் பண்ணிக்கலாம். நீங்க வேணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா விட்டு மிஷின் எடுத்துக்கும் உங்களுக்கு. ஆனா இது வந்து 2 டைம்ஸ் தான் வாஷ் பண்ணணும். ஒரு வாட்டி வாஷ் பண்ணணும், ஒரு வாட்டி அலசும், ஒரு வாட்டி பண்ணி கொடுத்துரும். நார்மலா 8 ப்ரோகிராம் வந்து பாத்தீங்கன்னா 2 வாட்டி அலசும் உங்களுக்கு. இதுல 1 வாட்டி மட்டும் அலசும். டைமிங் கம்மியா வரும், சீக்கிரம் முடிஞ்சிடும் உங்களுக்கு. எக்ஸ்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்போ 2 டைம்ஸ். அதுவும் போக எக்ஸ்ட்ராலாம் அலச முடியாது. அந்த இதுல இருக்க ப்ரோகிராம் படி தான் அலச முடியும். இது ஹாட் வாட்டர். தண்ணியில் ஒரு ஹார்ட்னஸ்க்காக கொடுத்துருப்பாங்க. இது ப்ளஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்து வாஷ் பண்ண முடியும். சரிங்களா? இதை டிலே வாஷ். வெளியே என்ன பண்ணுறீங்க, டைமிங் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் 3 ஹவர்ஸ் மேலே செட் பண்ண முடியும். 5 ஹவர்ஸ் செட் பண்ணுறீங்கன்னா 4 ஹவர்ஸ் சும்மாவே தான் இருக்கும். லாஸ்ட் 1 ஹவர் தான் வாஷ் பண்ணி அலசி எடுத்து ஆஃப் ஆகிடும். இது வந்து அதிகமான தண்ணி எடுத்து வாஷ் பண்ணுறது. தண்ணி ஹார்டாக வருது இல்லையா, ஆன் டைமில் நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கலாம். சரிங்க. இது டிலே வாஷ். வெளியே நம்ம டைமிங் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் 5 ஹவர்ஸ் செட் பண்ணால் 4 ஹவர்ஸ் சும்மாவே தான் இருக்கும். லாஸ்ட் 1 ஹவரில் வாஷ் பண்ணி அலசி பண்ணி கொடுத்து லிக்விட் ரைஸ் தள்ள கரைஞ்சிடும். பவுடர் ரைஸ் தண்ணியில் வெள்ள வெள்ளையும் கீழே சீக்கிரம் உயிர் வாடிக்கலாம். லிக்விட் ரைஸ் பண்ணுங்க. இப்போ பவுடரே கூட நம்ம கரைச்சிட்டு ஊற்றலாமா? ஊற்றிக்கலாம். தண்ணியில் செக்கில் கரைச்சிட்டு கூட நீங்கள் லிக்விட் மாதிரி துணி வேணா கொஞ்சம் போட்டு பார்க்கலாமா? கெமிக்கல் ஒட்டிருப்பாங்க. எம்டி வாஷ் போட விட்டுறேன். ஆட் ஒன்று ஓப்பன் கேட்குதுங்களா? அந்த டோர் ஓப்பன் பண்ணி லிக்விட் சர்ஃப் உள்ள போட்டுட்டு க்ளோஸ் பண்ணாக்கா ரன்னாக வரும். 35 மினிட்ஸில் முடிச்சுங்க. டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாக்கா பாஸ் ஆகிடும். ஸ்டார்ட் கொடுத்தா ரன்னாக வரும். நீங்கள் எப்போ டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும், இங்கே ஸ்டார்ட் கொடுத்தா ரன் ஆகும், இல்லை பாஸ் ஆகிடும் உங்களுக்கு ரன் ஆகும். சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டோர் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் பாஸ் ஆகிடும். சரிங்களா? ரன் ஆகாது. ஸ்டார்ட் கொடுத்தா மட்டும் ரன் ஆகும். தண்ணி எடுத்துருச்சு. தண்ணி உள்ள எடுத்துருச்சு. வேற எதுவும் வாட்டர் ப்ராப்ளம் வந்து